ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா அரிசி புட்டு டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. உதிரியாக புட்டு சூப்பராக வீட்டிலையே ரெடி பண்ணலாம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் சொல்கிற ஒவ்வொரு டிப்ஸும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டேஸ்ட்டான அரிசி புட்டு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபுல் வீடியோ வேணுங்கிறவங்க லைக்ஸ் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். ஒவ்வொன்றிலையும் டிப்ஸ் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரிசி புட்டு வெந்துக்கிட்டு இருக்கு இட்லி கொப்பரையில் வச்சு. இது நான் அரிசி வறுத்து நம்ம மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு பண்ணுறது தான். ஓகேங்களா? சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா வேறு லெவலில் வரும். ஓகேவா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். போயிட்டு அதுக்கான என்னென்ன பொருள் தேவை, எப்படி பண்ணலாம், என்னென்ன அதாவது யூனிக்கான டிப்ஸ் அதெல்லாம் நான் கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவிலே. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாருக்கெல்லாம் அரிசி புட்டு பிடிக்கும் அப்படிங்கிறத லைக்ஸ் கொடுத்து கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. ஓகேவா? புட்டு செய்வதற்கான மெயினான இன்க்ரீடியண்ட் வெல்லம், தேங்காய். ஃப்ரெண்ட்ஸ், வேக வச்சுருக்கேன். புட்டு எப்படி செய்வது அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக நம்ம சேனல்லே ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். போய் பாருங்கள். ஓகேவா? பார்த்துட்டு எப்படி சூப்பராக டேஸ்டியாக புட்டு செய்யலாம் அப்படிங்கிறது, யாருக்கெல்லாம் புட்டு பிடிக்கும். ஆனால் அந்த இவ்வளோண்டு புட்டே இவ்வளோண்டு தான், ஒரு 60 ரூபா. ஸோ அதெல்லாம் நம்மளுக்கு ஆசை தீர சாப்பிட முடியாது. இந்த மாதிரி செஞ்சு நம்ம வீட்லேயே சாப்பிட்றது ஹெல்த்தி. அதில் அது ஆசை தீர சாப்பிட்லாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? வெல்லம் நசுக்க போகிறோம். வெல்லம் ஒரு கட்டி எடுத்து வச்சுருக்கேன். 2 கப்பு மாவுனா 1 கப்பு வெல்லம் போட்டுக்கோங்க. அப்போ கரெக்டாக இருக்கும். ஏன்னா நல்லா நசுக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பாவு காய்ச்சி போகிறோம். ஆக்சுவலாக இது 1/4 கிலோவுக்கு மேலேயே இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கம்மியான கப்பு தான் போட்டுக்கோம். 2 கப்புக்கு 1 கப்பே சரியாக இருக்கும். ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றதுனால இருக்கவங்க கொஞ்சம் பார்த்து கூடவே போட்டுக்கலாம். எனக்கு ஸ்வீட்டாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் பாவுக்கு நான் இந்த அளவு எடுத்துக்கிறேன். 1 கப்பு விட கொஞ்சம் கூட இருக்கும். அவ்வளோதான். நல்லா நைஸாக நம்ம இது பண்ணிக்கலாம். ஏன்னா அது கரைஞ்சிடும் பாவு காய்ச்சும் போதே. புட்டு செய்கிறேன். மீதி வெல்லத்தை எடுத்து வச்சிடலாம். இது பாருங்க, இந்த கல் எதுக்கு அப்படின்னா எங்கள் அம்மா வீட்டு சீதனை எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, என்னோட கணவர் ஏதாவது செஞ்சாங்க அப்படின்னா மண்டையிலே போட்டுட்டு சொல்லி கொடுத்தாங்க. சும்மா பண்ணு அந்த விலை வச்சுக்கிறதுக்கு அந்த கல் வச்சுருக்கோம். இந்த தேங்காய் எங்கள் அண்ணன் வீட்டிலேருந்து எடுத்து சீதனம் வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் வெள்ளம்லாம் நாங்கள் தான் போடலாம். ஆட்டே போடல, சீதா வாங்கிட்டு வந்தோம். இப்போ ஒரு 1.5 கப்பு இருக்க வெல்லத்தை நம்ம வடை சட்டியில் போட்டோம். இதை நல்லா அடுப்பை வச்சுட்டு அதில் வச்சுட்டு ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றினாவே போதும். இதை வச்சிடலாம். இதே இலகும். ஓகேவா? இப்போ நம்ம டம்ளரில் அளந்து தண்ணி ஊற்றி 1/2 டம்ளர் தண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஊற்ற போகிறோம். இது ஊற்றினோடனே நல்லா வெள்ளம்லாம் ஃபுல்லாக கரைஞ்சிரும். நல்லா சூப்பராக வந்துடும். பாருங்கள், நான் காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா என்ன, நெக்ஸ்ட் புட்டு மாவு நல்லா ஆவி பறக்க வெந்துருச்சு. ஸோ இது வெந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கையில் தொட்டு பார்த்தோம் அப்படின்னா விரல்லாம் ஒட்டக்கூடாது. அப்படி இருந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். கையில் அப்படியே ஒட்டுச்சு அப்படின்னா வேகலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஏன்னா பிகினர்ஸ்க்கெலாம் தெரியாது. ஸோ அவங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். நம்ம சேனல்லே ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி அகலமான பாத்திரம் இருக்குது, பேசன்னு சொல்லுவோம். ஓகேவா? வெந்துக்கிட்டு இருக்க மாவை நம்ம எடுத்து இந்த அகலமான பாத்திரத்தில் கொட்ட போகிறோம். ஸோ கைப்பிடி வச்சு எடுத்தோம் அப்படின்னா, கொஞ்சம் விட்டுருந்தோம் அப்படின்னா என்ன பார்த்திங்க அப்படின்னா அந்த குண்டானுக்குள்ளேயே உளுந்துரும். ஏன்னா கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். ஏன்னா துணி ஃபுல்லாக மாவாக இருக்கும்.
பார்த்து எடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் கை பொறுக்கிற அளவுக்கு அதில் இருக்கிற மாவெல்லாம் எடுத்து நல்லா க்ளீனாக போட்டுருங்க. அப்போ தான் வந்து அதில் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக எடுத்துடணும். அப்போ தான் வந்து மாவு வந்து சூப்பராக வரும். ஓகேவா? லைக்ஸ் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருக்கோம் அனைவருக்கும். ஓகேவா? அம்மா செஞ்ச புட்டை இன்றைக்கி நம்ம சூப்பராக செய்ய போகிறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கடலைப்பருப்பு பச்சைக்கடலைப்பருப்பை அந்த இட்லி குக்கரையிலே போட்டு அதை வந்து வேக வச்சுருக்கேன். நம்ம புட்டு மாவு வேக வைப்போம் இல்லையா, அது மேலே தட்டு வச்சு வேக வைப்போம். இதுக்கு அடியில் வந்து தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, தண்ணி ஊற்றிட்டு இந்த கடலைப்பருப்பு போடுவேன். சில பேர் வந்து பாசிப்பருப்பு போடுவாங்க. எனக்கு வந்து பாசிப்பருப்பு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, கடலைப்பருப்பு தான் போடுவேன், எனக்கு பிடிக்குன்னு சொல்லிட்டு. பாசிப்பருப்பும் வந்து போடலாம், ஆப்ஷனல் தான், எது வேணாலும் போட்டுக்கோங்க. ஆனால் அதிலே வேக வச்சுக்கலாம், தனியாக வேக வச்சு அது வந்து கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். இப்போ மாவு நல்லா வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது. நம்ம பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா கட்டி கட்டியாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா பாகு காஞ்சிட்டு, அதாவது பாகுனா அந்த பாகு பார்த்தோம்னா வந்து வர செலவில்ல, ஓரளவுக்கு அதெல்லாம் வந்து நல்லா மெல்ட் ஆனாவே போதும். வெள்ளம்லாம் கரைஞ்சி வந்துருச்சுனாவே எந்த பாகு பதம் 1 2 3 அதெல்லாம் எதுவுமே கிடையாது. கரைஞ்சிருச்சுனாவே அப்படியே நம்ம வந்து அப்படியே ஒரு திக்னஸ் கிடைக்கும். அப்படியே அதை வந்து நம்ம நல்லா உதிரியாக இருக்கிற அந்த புட்டில் காய்ச்சணும், பதம் பார்க்கணும். ஓகேங்களா? நீங்கள் நல்லா சிம்மில் வச்சு கிண்டிட்டே இருங்க. இல்லை அப்படின்னா வந்து உங்களுக்கு அடிப்பிடிச்சிடும். ஓகேவா? இப்போ நம்ம 1/2 டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கோம். 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றுனதுலே எவ்வளோ வருது பாருங்கள். நல்லா நுரைச்சிட்டு சூப்பராக இருக்கும். இது வாசம் பார்த்திங்க அப்படின்னா கம்மன்னு அடிக்கும். அதில் ஒரு 2 ஏலக்காய் மட்டும் தட்டி போட்டுருங்க, செம்மையாக இருக்கும் வாசம். ஓகேவா? இப்போ இதை வந்து நல்லா உதிரியாக நம்ம என்னென்னா கை பொறுக்க கையாலே தான் நம்ம வந்து இது பண்ண போகிறோம். ஒரு சிலர் வந்து முரத்தில் புடைப்பாங்க, நானும் அந்த மாதிரி புடைக்க மாட்டேன். கை பொறுக்க சூடு இருக்குன்னு நல்லா உதிரியாக வந்து ரெடி பண்ணிடுவேன். அப்போ வந்து பாகு ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த பாகு ஊற்றுறது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கட்டியெல்லாம் நல்லா கட்டிமுட்டியாக இருக்கிறதெல்லாம் உடச்சி விட்றணும். உடச்சி விட்டு பாகு பாருங்கள் நல்லா இப்போ சுண்டி வந்துருச்சு. ஓகேவா? இப்போ இந்த மாதிரி இருக்கிற தருணத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பாகை எடுத்து அதுலேயே அந்த புட்டு மாவில் ஊற்றிடணும். ஊற்றினதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதில் ஊற்றப்புறம் பக்கத்தில் வச்சிடலாம். பாருங்கள், இப்படி நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இந்த பாவை நல்லா அதில் ஊற்றிடலாம். ஏன்னா உப்பு போட செலவில்லை, உப்பு வந்து ஆல்ரெடி நம்ம போட்டு தான் மாவை பிசைஞ்சிருக்கோம். ஓகேவா? ஸோ இது வந்து நான் வந்து ஓரலாக தான் சொல்கிறேன். உங்களுக்கு இன்னும் டவுட்டை கிளியர் பண்ணணும், இன்னும் நல்லா வந்து தெரியணும் அப்படின்னா நான் ஆல்ரெடி வந்து நம்ம தனாஸ் என்டர்டைன்மெண்ட் சேனல்லே புட்டு செய்வது எப்படி அப்படின்னு சொல்லி சூப்பரான வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். ஓகேவா? எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்வீட்னஸ் போதுமோ அந்த அளவுக்கு வந்து ஊற்றிக்கிங்க. ஓகே, இப்போ இது எனக்கு போதும்னு நினைக்கிறேன். மீதி தேவைப்பட்டால் 10 வேணால் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கரண்டியை வச்சு கிண்டலாம். இது வந்து இப்போ என்னன்னா வெல்லம் மிக்ஸ் ஆகிறதுக்கு நம்ம கிண்டிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் நல்லா வந்து இந்த கட்டியெல்லாம் உடச்சி விடணும். ஸோ அப்போ தான் வந்து புட்டாக இருக்கும், இல்லைனா இப்படி கட்டியாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நான் வந்து தேங்காய் துருவ போகிறேன். ஏன்னா வந்து தேங்காய் துருவினா தான் அந்த கட்டியெல்லாம் உடச்சதுக்கப்புறம் தேங்காய் போட்டு சாப்பிட்றது அவ்வளோ சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் புட்டு பிடிக்கும், யாருக்கெல்லாம் இந்த மாதிரி புட்டு செய்கிறது பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க அப்படிங்கிறவங்க லைக்ஸ் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். ஓகேவா? இந்த மாதிரி மரக்கரண்டி நம்ம யூஸ் பண்ணுறதுனால பாத்திரம்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். தேங்காய் வந்து இந்த மாதிரி திரும்பி தேங்காய் சாதம் செய்யணும். அது இல்லாத பொரியலுக்குலாம் இந்த மாதிரி திரும்பி போட்டால் தான் வந்து எனக்கு பிடிக்கும். ஆனால் எங்கள் பாப்பாவுக்கு அந்த தேங்காவே பிடிக்காது அப்படிங்குது. தேங்காவே போடாதம்மா பொரியலுக்கு அப்படிங்கும். ஆனால் அந்த தேங்காவோட பொரியல் சாப்பிட்றதுலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காவுக்கே தனி ருசி இல்லையா? நான் முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அருவமனையில் இந்த மாதிரி தேங்காய் துருவது தெரியாது. அதுக்கப்புறம்
கல்யாணத்துக்கு அப்புறம் தான் கற்றுக்கிட்டேன். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தேங்காய் அப்படி கரண்டி மாதிரி இருக்கும், அதுலேயே வச்சு சீவுவோம் இல்லையா, அது மாதிரி தான் இருக்கும். ஆனால் தேங்காய் சாதம்லாம் செய்யும் போது அது பார்த்திங்கன்னா முழுசாக இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதுக்கோசரமே நான் கற்றுக்கிட்டேன். தேங்காய் சாதம் செய்யறதுக்கே வந்து இதில் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன தான் கம்மா சத்தம் நம்மளால முடியாதது எதுவும் இல்லை. தேங்காய் திருவுறதுக்கு தனியாக ஒரு மிஷின் வச்சுக்கிட்டு தேங்காய் திருவுறாங்க. அதுக்கு நம்ம எவ்வளோ பரவாயில்ல. ஓகே போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா கம்மியாக தான் இருக்குது, ரொம்ப போட்டாலும் தேகட்டும். சரி ஓகே, தேங்காய் போடலாம். போட்டு விடலாம். எங்கடா அவ்வளோ மாட்டேது லைட். பூரிசா காலைல ஸ்கூலே பார்த்துட்டு ஒரே அழுவாக அழுதுச்சு. எப்படியோ ஒரு வழியாக அடி வாங்காமல் ஸ்கூல் போயிடுச்சு. அதே இதே சொல்லி சமாதானப்படுத்தி ஒரு நாள் லீவ் போட்டாவே இதுக்கிட்ட இதே வேலையாக போச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நெய் மெயினாக போடணும் புட்டுக்கு, அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும். நெய் தாளித்து ஊற்றிடலாம். ஓகேவா? நெய் உருக்கிட்டுருக்கு. நெய் உருகினோடனே நம்ம வந்து முந்திரி பருப்பை போட்டுடலாம். ஓகேவா? இவ்வளோ தான் என்கிட்ட முந்திரி பருப்பே இருக்குது. வாங்கிட்டு வந்த முந்திரி பருப்பெல்லாம் வந்து பக்கத்தில் இருக்க மளிகை கடையில் 10 ரூபாய்க்கு முந்திரி பருப்பு வாங்கிட்டு வாங்க. பணம் டெம்பரேச்சரை 10 ரூபாய்க்கு 2 முந்திரி பருப்பு தாங்க கொடுத்தாங்க. என்ன பாப்பா 2 வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா, அவ்வளோதாம்மா கொடுத்தாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் இப்போல்லாம் நான் மளிகை கடையிலே வாங்குறதில்ல, சூப்பர் மார்க்கெட்லேயே வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறேன். ஏன்னா அந்த அப்பப்போ ஒரு பாக்கெட் வந்து என்னன்னா 50 கிராம் 60, 70, 80 வரைக்குமே போகுது. அவ்வளோதான், பொன்னிறம் ஆயிடுச்சா? அப்படியே நம்ம வந்து மலைச்சாரல் மாதிரி ஊற்றிடலாம். ஓகே, ஊற்றி விட்டு அப்படியே கிண்டி விட்டுருவோம். அவ்வளோதான். ஃபுல்லாக வாசம் கமன்னு அடிக்குது, வீடியோவில் தெரியாது. லாஸ்ட்டில் சொல்லியிருந்தோம் இல்லையா, தேங்காய் பூ போட்டிருக்கோம். ஸோ அதை நல்லா நம்ம வந்து அழகாக வந்து அப்படியே மேலே கீழேயுமே கிண்டி விட்டுறலாம். இப்போ வந்து நல்லா எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்லாம்.